வணக்கம் நண்பர்களே. சளி இருமலுக்கு சட்டுன்னு நிவாரணம் தரக்கூடிய ஒரு ஆயுர்வேதிக் ஹோம் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. சாதாரணமாக நமக்கு வரக்கூடிய ஜலதோஷம் எந்த விதமான பாதிப்பையும் நமக்கு உண்டு பண்ணாது. ஆனால் நார்மலாகவே ஜலதோஷம் வந்துட்டு அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட ரொட்டீன் லைஃப் ரொம்பவே ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பருவகால மாற்றங்களால் உண்டாகக்கூடிய சளி, அதனால் வரக்கூடிய இருமல் நிச்சயமாக நமக்கு பல வகைகள்லையும் தொந்தரவு தந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு அலர்ஜியாலையும் சளி மற்றும் இருமல் போன்ற தொந்தரவுகள் இருக்கும். உங்களுக்கு எப்படி சளி இருமல் இருந்தாலும் அதை உடனடியாக குறைக்க இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கோங்க. நிமிஷத்தில் நிவாரணம் கிடைக்கும். ஸோ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அதனால் நமக்கு என்ன வியாதிகள் குணமாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதால நிறைய பேருக்கு அடிக்கடி சளி, இருமல், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு போன்ற நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மழை காலத்தில் இந்த மாதிரியான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றது நார்மல் தான். ஆனாலும் நீங்கள் அதை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கவே கூடாதுங்க. உடனே சட்டுன்னு ஒரு ஹோம் ரெமடி ரெடி பண்ணி அதை சாப்பிட்டு நிவாரணம் பெறலாம். ஸோ அப்படி நம்ம ரொம்பவே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ரெமடி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெமடி உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சளியவும் இருமலையும் உடனடியாக குணமாக்கி கொடுக்கும். ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு இது போல் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அது கூட நம்ம இஞ்சி சேர்க்க போகிறோம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க நண்பர்களே. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் உரலில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இதோ இஞ்சி பேஸ்ட் தயாராக இருக்குது. ஸோ இந்த இஞ்சியில் அதிக அளவில் விட்டமின் சி சத்து நிறைஞ்சி இருக்குது. இது வெளிப்புறத்தில் இருந்து நம்மளோட சுவாச உறுப்புக்குள்ளே உருவாகக்கூடிய கிருமிகளை உடனடியாக தடுத்து நிறுத்தும். அதாவது எப்போ நம்மளோட சுவாச உறுப்பை வெளிப்புற கிருமிகள் தாக்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் நமக்கு சுவாச உறுப்பில் வீக்கம் உண்டாகும், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். நாசி நெரிசலை போக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியில் நிறைஞ்சி இருக்குது. தொண்டை வலிக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. சளி வந்துட்டாலே போதுங்க, அடிக்கடி இருமிக்கிட்டே இருப்போம். அந்த இருமலால் நமக்கு நெஞ்சு வலி கூட வர ஆரம்பிச்சிடும். சிலருக்கு அடி வயிற்றுல இருந்து நெஞ்சு வரைக்கும் இருமும்போது வலி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடிய ஒரு இயற்கையான மருந்து பொருள் தாங்க இஞ்சி. இஞ்சியை நம்ம இது போல் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இஞ்சி எடுத்துக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வரவே வராது. குறிப்பாக நம்மளோட உடலில் வாதம், பித்தம், கபம் இந்த 3 தோஷங்களும் கரெக்டாக இருக்கணும். இதில் ஏதாவது ஏற்றத்தாழ்வு வந்தாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். குறிப்பாக கபமும் பித்தமும் அதிக அளவில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சுவாச கோளாறுகள் வரும். ஸோ அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இஞ்சியில் நிறைஞ்சி இருக்கு. இது வாதம், பித்தம், கபம் 3ஐயுமே கட்டுப்படுத்தக்கூடியது. ஸோ அதுக்காக நம்ம இஞ்சி பேஸ்ட்டை தண்ணியில் கலந்தாச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தாங்க வசம்பு. வசம்பு சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் தவறாமல் இருக்கும். இந்த வசம்பை நம்ம எல்லாருமே பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைகளில் இருந்து முதியவங்க வரைக்கும் வரக்கூடிய கப நோய்களுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. சின்ன குழந்தைங்க கையில் வசம்பு கட்டியிருப்பாங்க. அதை சப்பும் பொழுது அவங்களுக்கு இந்த சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் வராது. அதுக்காக தான் பிறந்த உடனேயே நிறைய குழந்தைகளுக்கு கையில் வசம்பு காப்பு கட்டி விடுவாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இந்த வசம்புல அளவுக்கு அதிகமாக ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது. ஸோ இது போல் ஒரு துண்டு அளவுக்கு வசம்பு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. வசம்பை நிறையலாம் நீங்கள் எடுத்துக்கவே வேண்டாம். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே அதில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ இந்த வசம்பு எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு பருவ காலங்களால்
வரக்கூடிய சளி இருமலாக இருக்கட்டும், அலர்ஜியால் உண்டான சளி இருமலாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா கப தோஷத்தால் உண்டான சளி இருமலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனடியாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதே போல் வசம்பு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொண்டை வலி, நாசி அடைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடியது. நார்மலாகவே நமக்கு சளி வந்துடுச்சு அப்படின்னா இருமல் வரும், தொண்டை வலி வரும், நாசி அடைப்பு வரும், நாசி ஒழுகுதல் போன்ற நிறைய பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். ஸோ அது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வசம்புல நிறைஞ்சி இருக்கு. நம்ம இது போல் ஒரு துண்டளவுக்கு வசம்பு எடுத்துட்டு அதை உரலில் போட்டு நல்லா இடித்து இது கூட சேர்த்துடலாம். பாருங்க, வசம்பை நான் இப்போ இடித்து தயாராக வச்சுருக்கேன். இதையுமே நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். தண்ணியில் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த தண்ணியை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். அடுப்பை ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க நண்பர்களே. ஸோ நம்ம எடுத்துருக்கக்கூடிய 250 ml தண்ணி சுண்டி பாதிக்கு பாதியாக வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லாவே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. நல்ல ஒரு வாசனை வரும். ஸோ இதோட கலருமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி கிடைக்கும். அந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இதில் சுவையை அதிகப்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாமல் இருமலையும் சளியவும் குணப்படுத்துறதுக்காக நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இதில் தேன் சேர்க்க போகிறோம். தேனில் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சி இருக்குது. அது உங்களோட சுவை மொட்டுகளை இனிமையாக்குறதோட சேர்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, அதுக்கப்புறம் நெஞ்சு வலி, நாசி அடைப்பு, தொண்டை வலி போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் 100% குணமாக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம தேன் சேர்த்துருக்கோம். தேன் எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருமல் இருக்கவே இருக்காது. இருமலை உடனடியாக கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் தேனில் நிறைஞ்சி இருக்குது. ஸோ தேன் சேர்த்ததுக்கு அப்புறமா இது ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு இதை குடிங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்போ தாங்க முடியாத அளவுக்கு சளி இருமல் தொந்தரவுகள் இருக்கோ அப்போ இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு அப்பப்போ தான் வருது, பெரும்பாலும் நைட்டு தூங்க போகும் பொழுது தான் அதிகப்படியான இருமலால் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இதோட பெனிஃபிட் உங்களுக்கு பல மடங்காக கிடைக்குங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மழைக்காலம், அடுத்து உங்களுக்கு பனிக்காலம் வந்துடும். ஸோ இந்த டைமில் நிச்சயமாக எவ்வளவு தான் நம்ம ஆரோக்கியமாக இருந்தாலும் சளி, இருமல், தொண்டை வலி, அதுக்கப்புறம் மூக்கு ஒழுகுதல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். இந்த ஆயுர்வேதிக் ரெமடியை சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான பெனிஃபிட் கிடைக்குங்க. சளியாவது இருமலாவது எல்லாமே உங்களை விட்டு பறந்தே போகும். அந்த அளவுக்கு சூப்பர் எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடியது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.